ரப்பர் டேம் ஷீட் பற்றி, ரப்பர் டேம் ஃப்ரேம் பற்றி, ரப்பர் டேம் கிளாம்ப் பற்றி, ரப்பர் டேம் ரீட்டனர் பற்றி நிறைய கொஸ்டின் நீட் எம்டிஎஸில் திருப்பி கேட்டுட்ருக்காங்க. ஸோ இன்றைக்கி டே 2 ஆஃப் 30 டே நீட் எம்டிஎஸ் சேலஞ்சில் நம்ம பார்க்க போகிறது ரப்பர் டேம் கிளாம்ப். இந்த ரப்பர் டேம் கிளாம்பில் யூஸ்வலாக 4 ப்ராங் இருக்கும். அந்த 4 ப்ராங்கும் கனெக்டட் பை 2 ஜா. இந்த 2 ஜா இஸ் கனெக்டட் பை 1 பவ். இந்த ரப்பர் டேம் கிளாம்பில் 2 டைப் உண்டு. ஒன்று விங்டு ரப்பர் டேம் கிளாம்ப், இன்னொன்று விங்லெஸ். விங்டு ரப்பர் டேம்னா என்னென்னா ஒரு எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ஷன் ஒன்று இருக்கும் கிளாம்பில். இந்த எக்ஸ்ட்ரா ப்ரொஜெக்ஷன் எதுக்காகனா எக்ஸ்ட்ரா ரிட்ராக்ஷனுக்காக, ஸோ தட் விசிபிலிட்டி இஸ் பெட்டர். ஸோ யூஸ்வலாக ரப்பர் டேம் ஃப்ரேமில் ஒரு கிளாம்பில் ஸோ டபிள்யூ இல்லைன்னா ஏ ப்ரிஃபிக்ஸ் அஃபிக்ஸில் ஆட் பண்ணுவாங்க. ஸோ ப்ரிஃபிக்ஸ் அப்படின்றது நம்பருக்கு முன்னால் இருக்கிறது, டபிள்யூ ஆட் பண்ண அதுக்கு அர்த்தம். அந்த நம்பருக்கு பின்னால், கிளாம்போட நம்பருக்கு பின்னால் ஏன்னு ஆட் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி கிளாம்பு வந்து பார்ஷியல் எரப்டட் டீத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது இல்லாமல் there is a one more special type of rubber dam clamp which is called as Silker Glickman rubber dam clamp, which is used for severely broken down teeth.